ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு விதமான தர்பூசணி ஜூஸ் தான் பண்ண போகிறோம். இந்த தர்பூசணி ஜூஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தர்பூசணி ஜூஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு 2 கப் அளவுக்கு தர்பூசணி பழத்தை நல்லா கட் பண்ணி விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதில் 1 கப் மட்டும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் சின்ன ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதில் ஒயிட் சீனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சியில் ஜூஸ் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த ஜூஸை நம்ம ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். விதை எதுவும் அடிபடாமல் இருந்தால் வடிகட்டிலே அப்படி தங்கிடும். அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜூஸை வடிகட்டி எடுத்தாச்சு. இது ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். ஒரு கிளாஸில் கொஞ்சமாக ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். இல்லை வடிகட்டின ஜூஸை ஊற்றிக்கலாம். சுவையான தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து செகண்ட் மெத்தட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்ஸி ஜாரில் 1/2 கப் தர்பூசணி பழத்தை போட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஜூஸு அடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ ஜூஸை வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ கிளாஸில் கொஞ்சமாக ஐஸ் கியூப் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதையை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதிலேருந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தர்பூசணி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்ச ஜூஸை சேர்த்துக்கலாம். சுவையான தர்பூசணி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ 2 விதமாக நம்ம தர்பூசணி ஜூஸ் ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி தர்பூசணி ஜூஸை கோடை காலத்தில் செஞ்சு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.